வீடியோ ஆன் பண்ணண்ணா. ரெட்டை சாப்பிடுது. காய்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம முதையாக கீழே மீன் பிடிச்சிருக்கோம். அதுவும் சின்ன சைஸில் பரவாயில்லாம சைஸ் 1/2 கிலோவாக இருக்கும். சரியான ஃபைட்டு. எடுத்துகிட்டு ஒரு வாரத்து போனால் கல்லுக்குள்ளே போனால் அப்புறம் ஆளை இறங்கி எடுத்தாச்சு. ஊக்கப்போ பாருங்கள் காய்ஸ், கிளி மீன் இது. இங்கே பாருங்கள், கிளி மாதிரி இருக்க வாய் இருக்கா, கடிச்சு சடிக்கு துண்டாக்கி விட்ரும். அந்த மாதிரி இருக்கும் அது. பல் தூண்டி கரெக்டாக மூக்கில் ஏறனால தப்பிச்சு. நரம்பு உள்ளே போயிட்டுனா ஒரே நூறுக்கு பார்த்துக்கோங்க. இதான் மீன். அப்படியே அழகாக சூப்பராக இருக்கா. செவ்வில் பாருங்கள், எத்தாதாண்டி இது பாருங்கள் செவ்வு காய்ஸ். செவ்வில் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், கிளி மாதிரி இருக்கா. ரைட், ஓகே காய்ஸ், பார்ப்போம்.